கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை இரட்சியும். அப்பொழுது நான் உம்முடைய சாட்சிகளை காத்துக்கொள்வேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அவர் குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்வோமாக. எபிரேயர் 4 மற்றும் 5ஆம் அதிகாரங்களில் இயேசு கிறிஸ்து மகா பிரதான ஆசாரியன் என்று எழுதப்பட்டுள்ளது. எப்படிப்பட்ட மகா பிரதான ஆசாரியன் என்றால், ஜனங்களுடைய பாவங்களுக்காக மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள் போய் வேண்டுதல் செய்கிறவர் மட்டுமல்லாது, ஜனங்களுடைய பாவங்களுக்காக தானே பாவ நிவாரண பலியாக மரித்து விடுதலையையும் ரட்சிப்பையும் கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு எல்லா மகிமையையும் துறந்தவராக இந்த பூமிக்கு கீழ்ப்படிதல் உள்ளவராகத்தான் வந்தார். ஒரு மனுஷனைப் போலவே எல்லா கஷ்டங்களையும் அனுபவித்தார். பாடுகளையும் உபத்திரவங்களையும் சகித்துக் கொண்டார். சிலுவை பரியந்தம் கடைசி வரைக்கும் தன்னுடைய பிதாவுக்கு முன்பாக கீழ்ப்படிதல் உள்ளவராக இருந்தார். கெத்செமனே தோட்டத்திலும் கூட தன்னுடைய கடைசி ஜெபத்தில், பிதாவே, என்னுடைய சித்தம் அல்ல, உம்முடைய சித்தம் என்றே ஜெபித்தார். பிரியமானவர்களே, நாம் பாடுகளை கடந்து செல்லும் போது கர்த்தர் சகலத்தையும் எனக்கு நன்மையாக மாற்றுவார் என்று தாழ்மையுடன் கீழ்ப்படிவோமாக. எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் கர்த்தரையே விசுவாசித்து அவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி கீழ்ப்படிதலுடன் ஒப்பு கொடுக்கும் போதுதான் கர்த்தர் நம்மை ஆசீர்வாதத்திற்கு நடத்துவார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எல்லா சூழ்நிலைகளிலும் உமக்கு கீழ்ப்படிந்து நடக்க உதவி செய்யும். உம்முடைய கிருபையினால் எங்களை பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.